Hi friends, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா Samsung automatic washing machine எப்படி யூஸ் பண்றது இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாம்சங் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இப்போ உங்களுக்கு என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிறத பார்ப்போம். ஸோ உங்களுக்கு சைக்கிள் பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, இங்கே சைடில் வந்து சைக்கிள் பட்டன் இருக்கும். சைக்கிள் பட்டனை கிளிக் பண்ணால் தான் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ நார்மல், சூப்பர் க்ளீன், குவிக் வாஷ், டெலிகேட்ஸ், அக்வா ப்ரிசர்வ், ஜீன்ஸ், எனர்ஜி சேவிங், rinse and spin, eco tub clean. ரைட் சைடில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்றதை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரைட் சைடு என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாட்டர் லெவல் கொடுத்துருக்காங்க. 1 to 5 வரைக்கும் கொடுத்துருக்காங்க வாட்டர் லெவல். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் டைம் கொடுத்துருக்காங்க. வாஷ் டைம் பார்த்திங்கன்னா 6 minutesலேருந்து 30 minutes வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 30 minutes வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு வாஷ் டைமு. ஸோ எவ்வளோ மினிட்ஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரின்ஸ் டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 to 5 வரைக்கும் இருக்குது. ஸோ எத்தனை வாட்டி உங்களுக்கு ரின்ஸ் பண்ணணும், ரின்ஸுன்றது பார்த்திங்கன்னா அலசுறது எத்தனை வாட்டி அலசணும் அப்படின்றத நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்பின்னு பார்த்திங்கன்னா காய வைக்கிறது. உங்களுக்கு வந்து ட்ரையர் உங்களுக்கு வந்து அலசி காய வச்சிடும். ஸோ உங்களுக்கு 9 minutes வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 1 to 9 minutes வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது எப்படி வந்துட்டு துணி போடுறது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் ட்ரம்மு. இந்த ட்ரம் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் துணி போடலாம். ஸோ ட்ரம்மில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இதில் வந்துட்டு வாட்டர் லெவல் எவ்வளோ வேணுன்றதை நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு நார்மல் வாஷே கூட வச்சுக்கலாம். நார்மல் வாஷ் வச்சுக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு நார்மல் துணி எல்லாமே வந்து நல்லபடியாக வாஷ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் டிஃபால்ட்டாக இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வாட்டர் லெவல் 5 வச்சிங்கனாலே டிஃபால்ட்டாக வந்து வாஷ் டைமு, ரின்ஸ் டைமும் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸ்பின் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். எவ்வளோ வேணும் அப்படின்றத நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் துணி போடுறேன். நான் வந்து ட்ரம் ஃபுல்லாகவே தான் போடுறேன் துணி. ஏன்னா இன்றைக்கி எனக்கு துணி ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் ஃபுல்லாகவே போடுறேன். ஸோ நான் எப்படி போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் துணிவே போடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து துணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா வாட்டர் லெவல் நீங்கள் 5 தான் வைக்கணும்னு கிடையாது. ஸோ உங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா மலட் சீசன் வருது. அந்த டைம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெட்ஷீட் மட்டும் துவைச்சி வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நீங்கள் வெறும் பெட்ஷீட் மட்டும் துவைக்கணும் அப்படின்னா நீங்கள் பெட்ஷீட் மட்டும் துவைச்சிக்கலாம். பெட்ஷீட் பார்த்திங்கன்னா 1, 2 தான் நம்ம இது போடுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வாட்டர் லெவல் வந்து 3 to 4 அப்படி கூட வச்சுக்கலாம். மேக்ஸிமம் 3 வச்சுக்கலாம், இல்லைனா 4 வச்சுக்கலாம். ஸோ வாட்டர் லெவல் வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். ஃபுல்லாக வைக்கும் போது தண்ணி மட்டும் தான் உங்களுக்கு அதிகமாக தெரியும். வாஷ் பண்ணுறதுன்றது கஷ்டப்படும் மிஷின். ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே துணியில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல் 5 வச்சிங்கன்னா 18 minutes வந்து காட்டும். ஸோ வாட்டர் லெவல் சேஞ்ச் பண்ண உங்களுக்கு டைமிங்லாம் வந்து டிஃபால்ட்டாக மாறும். ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு பவுடர் எப்படி ஆட் பண்ணுன்றதை காட்டுறேன். பவுடர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் எல்லா பவுடரும் நம்ம ஆட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம வந்துட்டு கிளறி விட்டு போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா துணிக்குமே வந்து பவுடர் வந்து போய் செட் ஆகி எல்லா துணியுமே வந்து அழுக்கு எல்லாமே எடுத்து கொடுக்கும். நம்ம ஒரே பக்கம் போட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒரே பக்கம் தங்கிடும் பவுடரு. ஸோ சிலதெல்லாம் கரையாது. அது எல்லாமே மிஷினை வந்து ஃபால்ட் பண்ணவும் சான்சஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நீங்களும் வந்து லிக்விட் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது ஃபர்ஸ்ட் டைம்னால நான் வந்து பார்த்திங்கன்னா பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நானுமே லிக்விட் யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் உங்களுக்கு வாட்டர் லெவல் செட் பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக போட்டுருக்கிறதுனால வாட்டர் லெவல் 5 வைக்கிறேன். 18 minutes தான் எனக்கு போதும். உங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரின்ஸ் டைமு 3 வச்சுருக்கேன். ட்ரையர் வந்து ஸ்பின் வந்து பார்த்திங்கன்னா 5 minutes வச்சுருக்கேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே இப்போ வந்துட்டு துணி எல்லாமே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பிளிங்க் ஆகும் பாருங்கள். வாஷ்க்கு வந்து பிளிங்க் ஆகும், இது ரின்ஸ் பண்ணுறதுக்கும் பிளிங்க் ஆகும். ஸோ ஸ்பின் வரும்போது உங்களுக்கு அந்த லைட் வந்து பிளிங்க் ஆகும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு ரின்ஸ் இருக்கும் போதே பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு ரின்ஸ் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கம்ஃபோர்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா. ஏன்னா உங்களுக்கு வந்து 3 டைம்ஸ் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எனக்கு லாஸ்ட் ரின்ஸில் வந்து துணி வந்து அலசும். ஸோ அப்போ தண்ணி விடும்போது நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் கம்ஃபோர்ட் ஆட் பண்ணிக்கலாம். கம்ஃபோர்ட் ஆட் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா டைமிங்கை பார்க்காதீங்க, எத்தனை ரின்ஸ் டைம் இருக்குது, எத்தனை டைம் நம்ம வச்சுருக்கோன்னு சொல்லி அதை பற்றி 2 டைம்ஸ் வச்சுருக்கீங்களா, 1ல் வரும்போது கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அலசி அது வந்து உங்களுக்கு ஸ்பின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இடையிலே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு துணி சரியாக அலசாது, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு மிஷின் வந்து வாஷ் பண்ணிடுச்சு. ஸோ உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து லேயராக ஆட் பண்ணி துவைச்சிங்க அப்படின்னா நல்லாவே வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். பவுடர் ஆட் பண்ணி துவைங்க. ஸோ நல்லாவே வந்து வாஷ் பண்ணியிருக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை பண்ணியிருக்கு. ஸோ நமக்கு ட்ரை பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். நல்லாவே ட்ரை பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் டக்குன்னு காய வச்சு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.